பேசாதே. அவள் பல்லவ நாட்டு ராணி. இல்லை, நீங்கள் அவளை மணக்க கூடாது. இந்த திருமணத்தை நான் எதிர்க்கிறேன். யார் எதிர்த்தால் என்ன? திருமணம் நடந்தே தீரும். நடக்காது. அப்படி நடந்தால் எனக்கும் பூங்குழலிக்கும் உள்ள காதல் நிலைக்காது. பரஞ்சோதி, பூங்குழலி மீது நீ கொண்டுள்ளது போன்ற போலி காதல் அல்ல, நான் சோழகுமாரின் மீது கொண்டுள்ள காதல். அந்த சோழகுமாரி வந்தது முதல் நாட்டில் காட்டு தீயன கசப்பு பரவுகிறது. அமைதி காண வேண்டுமான அவளை உடனே ஊருக்கு போக சொல்லுங்கள் அண்ணா. உன் அறிவுரைதான் பாக்கி. மாலையில் சூடிய மலரை காலையில் தூக்கி எறிவது போல உன் காதலை தூக்கி எறிந்து விட்டான் பரஞ்சோதி. அவனை நினைத்து அழுது கொண்டே போ. இனி எனக்கும் இந்த அரண்மனைக்கும் பதவி பிணைப்பை தவிர பாசப்பிணைப்பு கிடையாது. என்ன சொல்லுகிறீர்கள்? தவறு செய்தது அண்ணன், தண்டனை அனுபவிப்பது தங்கையா? அத்தா, என்னை உங்கள் இதயத்தில் விடாதீர்கள். வாழ்வு தங்கம் நிகர் நாட்டின் வாழ்வு இரண்டையும் பொருட்படுத்தாத மன்னருக்கு காப்பு வழங்கும் கடுமையான தீர்ப்பு வழங்கும். நீங்கள் கைவிட்டால் எனக்கு வாழ்வில்லை, இந்த நாட்டுக்கு வேறு வழி இல்லை. யோசித்து பாருங்கள். நீங்கள் எனக்கு பதி, இந்த நாட்டு களபதி. என்னிடம் அழுது பயனில்லை. உன் அண்ணனிடம் சென்று அழு, புலம்பு, கதறு, ஓலமிடு. உன் காதலை காப்பாற்றுவதற்கு உன் அண்ணனிடம் போராடு. அண்ணன் பிடிவாதம் உங்களுக்கு தெரியாதா? அக்கா, என்னை பாருங்கள். மூங்கில் இலை மேல் தூங்கும் பனி நீர் போல் உங்கள் தோளில் தொட்டி கிடந்தேன். என்னை புழுவி தரையில் உடைவிடாதீர்கள் அக்கா. பூங்குழலி, உன் அண்ணனுக்கு பாடம், பல்லவ நாட்டுக்கு அவர் செய்யும் துரோகத்துக்கு பதில் சொல்ல நான் உங்களை தியாகம் செய்தே தீர வேண்டும். பூங்குழலி, ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா, அண்ணன் தங்கை உறவு முறை மலர்ந்ததம்மா மலர்ந்ததம்மா. ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா. கருமணியில் துயரம் கண்டு இமைகள் தூங்குமா, அண்ணன் கண்ணீரில் மிதந்திடையில் இதயம் தாங்குமா. கருமணியில் துயரம் கண்டு இமைகள் தூங்குமா, அண்ணன் கண்ணீரில் மிதந்திடையில் இதயம் தாங்குமா. வரும் புயலை எதிர்த்து நின்று சிரிக்கின்றேன் அம்மா, வரும் புயலை எதிர்த்து நின்று சிரிக்கின்றேன் அம்மா. தங்கை வாழ்வுக்காக என் சுகத்தை கொடுக்கின்றேன் அம்மா. ஒரு கொடியில் திருமலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா, அண்ணன் தங்கை உறவு முறை மலர்ந்ததம்மா மலர்ந்ததம்மா. ஒரு கொடியில் திருமலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா. பிறவி என்னும் பாதையிலே உன்னுடன் வந்தேன், அந்த பயணத்திலே கடமை செய்யும் துணிவை அடைந்தேன். பிறவி என்னும் பாதையிலே உன்னுடன் வந்தேன், அந்த பயணத்திலே கடமை செய்யும் துணிவை அடைந்தேன். சிறகடி
சிறகடிக்கும் ஆசைகளை சிறையில் பூட்டுவேன், சிறகடிக்கும் ஆசைகளை சிறையில் பூட்டுவேன். நீ சிரித்திருக்கும் காட்சியிலே மனதை தேற்றுவேன். ஒரு கொடியில் இருமலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா, அண்ணன் தங்கை உறவு முறை மலர்ந்ததம்மா மலர்ந்ததம்மா. ஒரு கொடியில் இருமலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா. அண்ணா பூங்குழலி, என் தங்கமே, உனக்காக என் காதலை தியாகம் செய்யலாம். வேண்டாம் அண்ணா, வேண்டாம். அல்லும் பகலும் அனுப்பொழுதும் ஓய்வின்றி அரைமோதி கொண்டிருக்கும் உங்கள் நெஞ்சத்தில் நான் வேறு ஒரு பாறையை உருட்டி விட விரும்பவில்லை. அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள். பூங்குழலி, பரஞ்சோதி மூர்க்கமான பிடிவாதக்காரன். அவன் உன்னை அறவே வெறுத்து விட்டான். பூங்குழலி, அதை என்னால் தாங்கவே முடியாது. பூங்குழலி, நீ வாழ்வதற்காக நான் சோழகுமாரியை மறந்தே தீரு. அண்ணா, வேண்டாம் வேண்டாம். எனக்காக எனது அண்ணன் தன்னுடைய காதலையே தியாகம் செய்ய தயாராக இருக்கிறார் என்ற அந்த இன்பமே எனக்கு போதும். அந்த உற்சாகத்தில் ஏற்படும் உறுதியில் நான் எப்படியும் அவரை அடைந்தே தீருவேன், அடைந்தே தீருவேன். பூங்குழலி, அண்ணா, பூங்குழலி. அம்மா, தளபதி பரஞ்சோதி தங்களை காண வந்திருக்கிறார். பரஞ்சோதியா? வரட்டும். பாருங்கள், தங்களிடம் ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேச வேண்டும், தனியாக. ஓ, பைரவி, என்ன அப்படி முக்கியமான விஷயம்? பல்லவ மன்னரின் திருமண விஷயமாக. ஓஹோ, அதற்குள் உங்களிடம் சொல்லிவிட்டாரா? எனக்கு மட்டுமல்ல, இந்த செய்தி நாடு முழுவதும் பரவி இருக்கிறது, நச்சு காற்று போல. நச்சுக்காற்று? இது பரவிய செய்தியின் வேகத்தை குறிப்பிடும் உதாரணமா, அல்லது பல்லவருக்கும் எனக்கும் ஏற்பட்டுள்ள உறவுக்கு நீங்கள் அளிக்கும் வியாக்கியானமா? அந்த ஆராய்ச்சி இப்போது தேவையில்லை. சோழகுமாரி, நான் உங்களை மிகவும் வேண்டி கேட்டுக் கொள்கிறேன், எங்கள் மன்னரை தயவு செய்து மறந்து விடுங்கள். ஓ, மறந்து விடுகிறேன், அது மிகச் சுலபம். ஆனால் ஒரு நிபந்தனை. என்ன? ஒன்றுமில்லை, மாமல்லபுரத்து கரையிலே மோதும் கடல் அலைகளை அடக்கி விடுங்கள். நானும் மன்னரை பற்றிய நினைவலைகளை அடக்கிக் கொள்கிறேன். கடல் அலையால் பல நாடுகள் அழிந்தது உண்டு, உங்கள் நினைவலையால் பல்லவ பூமி அழிவதை தடுப்பது என் கடமை. இப்படி எல்லாம் எதிர்ப்பு வரும் என்று நான் முன்பே சொன்னேன், அவர் கேட்கவில்லை. தளபதியாரே, அவர் கொடுத்த தைரியத்தில் இப்போது பேசுகிறேன். யார் எதிர்ப்புக்கும் எங்கள் காதல் பணிய போவதில்லை. நாடே எதிர்க்கிறது, உலகமே எதிர்க்கட்டும். சோழகுமாரி, சொல்வதை கேளுங்கள். பிரகார வார்த்தைகள் விடும்போது தானாகவே அழைத்துக் கொள்வது என் காதுகளுக்கு பழக்கமாகிவிட்ட ஒரு குணம். நான் தான் கனிவோடு கேட்கிறேன், நாடு கேட்பது மிக கடுமையாக இருக்கும். கனிவு, கடுமை. விஷத்தை பால்லே கொடுத்தால் என்ன, பச்சையாக கொடுத்தால் என்ன? சோழகுமாரி, நான் ஒரு போர் வீரன். சரி, இரக்கத்துக்கும் எனக்கும் வெகு தூரம். தெரியும். நாட்டுக்கும் நாட்டின் நாயகருக்கும் ஆபத்து என்றால் எதை செய்யவும் தயங்க மாட்டேன். தெரியும். எச்சரிக்கிறேன் சோழகுமாரி, நான் சொன்னபடி கேட்காவிட்டால் உன்னை அழிக்கவும் தயங்க மாட்டேன். நீ எனக்கு நண்பன், இந்த நாட்டின் தளபதி. ஆமா, நாட்டையும் காப்பாற்ற முடியவில்லை, உங்களையும் காப்பாற்ற வழி இல்லை. பிறகே எனக்கு தளபதி வேலை. சோழகுமாரி,
என்ன நடந்தது? அவர் மீது ஒரு குற்றமும் இல்லை. உங்களுக்கும் நாட்டுக்கும் அவர் உண்மையான விசுவாசி. நான் தான் பதட்டமாக பேசினேன். என்னை மன்னித்து விடுங்கள். கலங்காது. பல்லவ மாதாவுக்கு ஒரு பயங்கர சோதனை ஏற்பட போகிறது. பரஞ்சோதி,